இன்னைக்குமே இல்ல கேன்சல்டு. ஆமா இன்னைக்கு நாளைக்கும் கிடையாது, கேன்சல் நாளைக்கு. தான் மேம். ஆமா ஆமா ஓகே. நாளைக்கு கூட. பட் இன்னைக்கு நாளைக்கு நாளைக்கு பூஜா அப்போ ஏதாவது கொஞ்சம் படிக்கணும்ல மேம்? அதுதான் நாளைக்கு எல்லாருக்கும் எப்படி. நாளைக்கு கண்டிப்பா படிக்கணும் அப்ப மாதாஜி. நாளைக்கு 4 o'clock சைத்தன்யா கிளாஸ் ஐ வில் கண்டக்ட் மேம். விஜயதசமி. அதான் சொல்றேன். சரி, அப்ப நீங்க வந்து உங்க கிளாஸஸ் வச்சுக்கோ. கிளாஸ் வைக்கல மேம், தட் மைட் பி லாங் இல்ல. இல்ல நீங்க எல்லாரும் டிவோட்டிஸ் சைத்தன்யா கிளாஸ் ஒண்டி வைக்கிறேன். நாளைக்கு புக் எடுத்து படிக்கணும்னு ஒரு ஐதீகம் மாதாஜி. நாளைக்கு எல்லாமே செய்யணும், எல்லாம் பண்ணணும் நாளைக்கு. இன்னைக்கு ஒரு நாள் தான் ஹாலிடே. ஹரே கிருஷ்ணா. மொபைல் கூட வச்சிருவேன். ஹரே கிருஷ்ணா. பாய் மேம். ஆமா இன்னைக்கு ஒண்ணும் பண்ணக்கூடாது. தேங்க்யூ மேம். ஹரே கிருஷ்ணா. ஐ லீவ் மேம். ஐ ஹேவ் டு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமஸ்காரம். நமஸ்காரம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा माह्यं तदा स्वापदान्तिकम्. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्त राधकान्त नमस्ते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. पंचकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्तवृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்தி பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய சொல்லிட்டாங்க இல்லையா? ஹரே கிருஷ்ணா. நம்ம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமி நீதி நாமினே நாமஸ்தே சாரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே निर्विशेष शून्यवादे पाश्चायते देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा. 35 நாளைக்கு லெவல் 5 கிளாஸ் வச்சுக்கலாமா சாயங்காலம்? இஸ் தட் ஃபைன் மாதாஜி? நாளைக்கு வேணும், எங்களுக்கு லீவ் வேணும் மாதாஜி. லீவ் வேணுமா? ஓகே. நாளைக்கு வாசிக்கணும் அப்படிங்கறதுனாலதான் கேக்குறேன். நாங்க வீட்டுல வாசிக்கிறோம் மாதாஜி. சரி, ஓகே மாதாஜி. கிளாஸ் எல்லாரும் வைக்கிறாங்க மாதாஜி. எந்த டைம்ல எதை அட்டெண்ட் பண்றதுன்னு நோ ப்ராப்ளம். நாளைக்கு காலையில எனிவே பாகவதம் கிளாஸ் நீங்க அட்டெண்ட் பண்றீங்க, அது போறோம். ஓகே, அது பண்றோம் மாதாஜி, கட்டாயம் பண்ணிடுறோம். தேங்க்யூ. காலையில வச்சுக்கலாம் மாதாஜி. எஸ் எஸ். பத்மா மாதாஜி இருக்காங்களா? பத்மா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. நீங்க தான் ரிசைட் பண்ண. யா, யூ only have to recite now. Okay. तथा संप्रसीदते शुक्ले कर्दमो भगवान् ऋषिः आस्ते स्म बिन्दु सरसी तं कालं प्रतिपालयन्. Yes. हरे कृष्णा माताजी. संप्रतस्ते शुक्ले कर्दमो भगवान् ऋषिः आस्ते स्म बिन्दु सरसी தம் காலம் பிரதிபாலயன். அத்த பின்னர் சம்பிரஸ்த சுக்லே பகவான் சென்ற பொழுது கர்த்தம முனிவர் பகவான் சிறந்த சக்தியுள்ள ரிஷி முனிவர் ஆஸ்தே ஸ்ம தங்கி பிந்து சரோவர ஏரியின் கரையில் தம் அந்த காலம் நேரம் பிரதிபாலயன் காத்திருந்தார். மொழிபெயர்ப்பு. பின்னர் பகவான் சென்ற பிறகு வணங்கத்தக்க கர்த்தம முனிவர் பிந்து சரோவரின் கரையில் தங்கி பகவான் கூறிய நேரத்திற்காக காத்திருந்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ எஸ், தேங்க்யூ மாதாஜி. சோ இப்போ சுயம்பு மனுவும் அவருடைய மனைவியும் கர்தம முனிவரை அதாவது தேடிக்கொண்டு வருவார்கள், தன்னுடைய மகள் திருமணத்தை அவரோடு செய்து வைக்க என்ற
அதாவது தேவஹூதியினுடைய திருமணம் இவரோடு தான் நிகழப் போகின்றது என்பதை பகவான் வந்து அதாவது முதல்லயே அந்த ஏற்பாடு, இவர் என்ன கேட்டார், எனக்கு ஒரு நல்ல மனையாள் வேண்டும், சோ என்னுடைய இந்த பக்தி தொண்டுக்கு சப்போர்ட்டிவா இருக்கக்கூடிய ஒரு மனையாள் வேண்டும் இல்லையா. இந்த ஒரு பாயிண்ட்ல இருந்து நமக்கு என்ன தெரியறதுன்னா, சந்நியாசம் என்பது அது எல்லாருக்குமே கிடையாது. நாம் வந்து ஒரு கிரகஸ்தனாக வாழ்ந்து கிரகஸ்த நியமுறைகளை வந்து பின்பற்றி இந்த பிரபஞ்சத்தில் பகவானை வந்து அதாவது துதிக்க செய்யக்கூடிய ஒரு நல்ல சந்ததியை வந்து நாம வந்து ஈன்றெடுத்து, அதுதான் கிரகஸ்த கடமை. நல்ல வழியில இருந்து நம்முடைய கடமைகளை எல்லாம் ஆற்றி இறைவழி செய்து பகவான் திருப்பாதங்களை சேர வேண்டும் என்பதுதான் வந்து இலக்கு. இதுதான் வந்து சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நீதி. ஒவ்வொரு மனிதனும் இதைத்தான் செய்ய வேண்டும். ஆனால் இதுக்கு தவிர எல்லா செயல்களிலுமே நாம ஈடுபடுகின்றோம். நம்முடைய நோக்கம் இல்லையா எல்லாமே பௌதிகத்துல எடுத்துட்டு போயிடுறோம். நாம் எது வரைக்கும் நமக்கு பௌதிகத்தினுடைய இலக்காக கொண்டு நம்முடைய செயல்கள் எல்லாம் நிகழ்கின்றதோ அது வரைக்கும் நம்முடைய சுக துக்கங்கள் அனைத்துமே நம்மளை தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். நாம் எப்பவுமே அதாவது இருமையில வந்து மூழ்கி இருக்கக்கூடிய அத்தகைய செயல்ல மட்டும்தான் ஈடுபட்டு அவ்வளவுதான். கட்டுண்ட நிலையை மீண்டும் மீண்டும் ஏற்படுத்தக்கூடிய அதே செயல்களைத்தான் நாம் செய்து கொண்டிருப்போம். அதனால இதை தெரிஞ்சுக்கணும். இந்த ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய இலக்கு என்ன அப்படிங்கறது வந்து நாம் நன்னா தெரிஞ்சுக்கணும். சோ ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்தில் பிறக்கின்றான். சோ பிறப்பதற்கு காரணம் அந்த மனிதனுடைய கர்ம பலன் மற்றும் முந்தைய ஜென்மத்தில் அவன் என்ன உணர்வுகளை வந்து தாங்கி சென்றிருந்தானோ அதன் அடிப்படையில் ஒரு குறிப்பிட்ட ரூபத்தை அவன் அடைகின்றான். சோ அப்படின்னா பகவான் நம்மளை இந்த மாதிரி குட்டையாவோ நெட்டையாவோ படைக்கிறதே கிடையாது. எல்லாத்திற்கும் காரணம் நாம தான் அப்படிங்கிறத வந்து நாம முதல்ல புரிஞ்சுக்கணும். ஒரு குறிப்பிட்ட விதமான கண், காது, நாக்கு இல்லையா, சோ எல்லாமே ஒரு அங்க அடையாளங்கள். இது எல்லாமே வந்து மேலும் ஒரு குணாதிசயத்தை கொண்டு நாம பிறவி எடுக்கிறது எல்லாமே நம்முடைய கர்ம பலனும் மற்றும் உணர்வுகளுக்கு ஏற்றவாறுதான். மரணிக்கும் தருவாயில் நாம் எந்த உணர்வில் இருந்தோமோ அந்த உணர்வை வந்து ஏந்தி இந்த பிரபஞ்சத்தில் நாம அவதரிப்போம். சோ இதுல இருந்து நமக்கு கடவுள் யாருக்குமே வஞ்சனை செய்வது கிடையாது அப்படிங்கிறத வந்து ஆழமா மனசுல நம்ம பதிய வைக்கணும். அதே மாதிரி இங்க கர்தவ முனிவருக்கும் வந்து பகவான்கிட்ட அவர் என்ன கேட்டார், நல்ல மனையால் கேட்டார், பகவான் அதை கொடுத்தார். அதனால நாம என்ன கேட்கிறோமோ அதை கண்டிப்பா கொடுப்பார். அடுத்தவன் வந்து அடுத்தவனை பார்த்து நம்ம பொறாமை கொண்டு இல்லையா அவன் வந்து இப்படி போயிடுவானா அப்படி போயினா அதற்கான தீய வழிகளில் நாம் செயல்பட வேண்டும் என்று நாம் எண்ண ஓட்டத்தை அபிவிருத்தி செய்து கொண்டே இருந்தால் எஸ் நீ அந்த தீய செயல்களை செய்வதற்கு வந்து பகவான் அப்ரூவ் கண்டிப்பா கொடுக்கிறார். ஏன்னா நல்வழி படணும்ன்ற அந்த உந்துதல் வந்து உள்ளுக்குள்ள ஒரு புறம் சொல்லி கொண்டிருப்பது எல்லாம் வல்ல இறைவனுடைய அதாவது அருள்தான். ஆனா அதையும் நாம் என்ன செய்யறோம், ஓவர் ரூல் பண்ணி நம்ம வந்து நம்முடைய எண்ண ஓட்டங்களை வந்து மேன்மையாக இட்டு சென்று அடுத்தவர்களுக்கு வந்து பங்கம் விளைவிக்கக்கூடிய செயல்கள் எல்லாமே நாம செய்கின்றோம். நாம எல்லாருமே 4 விதமான அதாவது குறைகளோடு தான் பிறந்தவர்கள் இல்லையா. நாம் எப்பொழுதுமே தவறிழைக்கக்கூடியவர்கள், மாயையிலே நாம சிக்கிக் கொள்பவர்கள், நம்முடைய புலன்கள் எல்லாம் பக்குவமற்றது, குறையுடைய புலன்கள் இல்லையா. இப்படி நம்ம வந்து இந்த மேலும் ஏமாற்றக்கூடிய சுபாவத்தையும் கொண்டவர்கள். இதுதான் கலியுகத்தில் இருக்கக்கூடிய வாழக்கூடிய மக்களுடைய அதாவது இயல்புகளே இதுதான். பேசிக் குவாலிட்டிஸ் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ். இதுல வந்து நம்ம எவ்வாறு பக்குவப்பட்டு நம்ம வந்து இதையெல்லாம் தாண்டி நாம செல்வதற்கான முயற்சி நாம ஒவ்வொரு உயிர் வாழியும் மேற்கொள்ள வேண்டும். எப்பொழுது இந்த 4 குறைபாடுகளை எல்லாம் வந்து கடந்து செல்லக்கூடிய மார்க்கத்தை நாம் தேடிக்கொள்கின்றோமோ அப்பொழுதுதான் நாம இறைவன் தாழ் பணிந்தக்கூடிய மார்க்கத்தில் வந்து அடியெடுத்து வச்சிருக்கோம்னு அர்த்தம். எது வரைக்கும் ஒருத்தர் கம்பேரிசன், அவங்க ஆயிட்டாங்க நம்ம ஆகல இல்லையா, அப்படி கம்பேரிசன் கண்டிப்பா இருக்கவே கூடாது. அது தவறு. ஒருவரிடத்தில் மேன்மையான ஒரு குணாதிசயம் இருந்து நம்ம இடத்துல அந்த குணாதிசயம் இல்லையே அப்படிங்கறத வந்து தெரிய வரும் பொழுது அந்த குணாதிசயத்தை நாமளும் அபிவிருத்தி செய்து பாசிட்டிவ் ஆட்டிடியூட்ல எடுத்துட்டு போகணும். அவங்க கிட்ட இருக்கேன் நமக்கு இல்லையேன்னு வேங்கக்கூடாது. அவங்க கிட்ட இருக்கிறத வந்து நம்ம அப்ரிசியேட் பண்றதுக்குரிய மனப்பக்குவம் இருக்கணும். மேலும் அத்தகைய குணாதிசயத்தை வந்து நாமளும் வந்து எடுத்து கொண்டுவதற்கு வந்து நாம தயார்படுத்திக் கொள்ளணும், முயற்சி செய்யணும். இதுதான் முக்கியமே தவிர
அடுத்தவர்களுடைய கம்பேரிஷன் பண்ணி நமக்கு அவங்களுக்கு இருக்கு நமக்கு இல்லையே அப்படிங்கிற அந்த இதெல்லாமே, அதாவது பொறாமை கொண்டு நாம செயல்படக்கூடாது. அது மிக மிக பேசிக்கலி கம்பேரிஷனே இருக்கக்கூடாது. ஆன வரைக்கும் ஒருவர் நல்லது செய்தால் அதை அவர்களுக்கு நல் வாழ்த்துக்கள் கூடக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை நாம வளர்த்துக்கணும். எஸ், தே ஆர் க்ரோயிங் இன் தட் வே இல்லையா? ஒருத்தர் சனாதன தர்மத்துல முன்னேறி கொண்டிருக்கிறார் என்றால் நம்மளால முடிஞ்ச வாழ்த்துக்கள், பிரேயர்ஸ் எல்லாம் அவங்களுக்கு கண்டிப்பா செய்யணும். அதை விடுத்துட்டு நாம அவங்க அப்படி போயிட்டாங்க நாம இப்படி இருக்கும். பௌதிக உலகத்துல மாத்திரம் கம்பேரிஷன் கிடையாது, ஆன்மீகத்திலும் இது உண்டு. பகவான் அவருக்கு நிறைய கொடுத்துட்டாரோ, நமக்கு எதுவுமே குடிக்கலையே, நாம இவ்வளவு செய்துட்டு இருக்கோமே அப்படிங்கறதெல்லாம் நினைக்கவே கூடாது. எஸ், அவரவருடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு, அவரவர்களுக்கு அவங்களுக்கு இருக்கக்கூடிய சுபாவத்துக்கு ஏற்றவாறு அவங்க கண்டிப்பா செய்வாங்க. அவர்களுக்கு நல் குவாலிட்டி இருந்தா அதை நாம பயிற்சி செய்வதற்கு முயற்சி செய்யணும், அவ்வளவுதானே தவிர அதை விடுத்துட்டு நம்ம அவங்களுக்கு நல்ல பெயர், அவங்களுக்கு புகழ், இந்த ஆன்மீகத்துல கூட பொசிஷன், புவர், அதாவது பொசிஷன், குவாலிட்டிஸ், இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்க பவர், இது எல்லாத்தையுமே அடையணும்னு நினைக்கக்கூடியவங்களும் உண்டு. அப்படிப்பட்டவர்கள் ஆன்மீகத்துல ஏறினாலும் எப்ப கீழே விழுவாங்கன்னே சொல்ல முடியாது. they will come down very easily. அதனால அப்படிப்பட்ட எண்ண ஓட்டம் ஆன்மீகத்துல செயல்படுத்தவே கூடாது. So we should always consider எல்லாருமே நம்மவங்க தான் அப்படிங்கிற அந்த மனசை நாம வளர்த்துக்கணும். தட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். எந்த உயிர்வாழிடத்திலுமே பேத பாவத்தை நாம் காட்டக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். மனிதனாகப்பட்டவன் அவன் கருணை உள்ளம் கொண்டவனாக இருக்க வேண்டும். அவ்வாறு கருணை உள்ளம் கொள்பவனிடத்தில் தெய்வம் குடிக்கொள்கின்றது. தெய்வத்துக்கே இருக்கக்கூடிய முதன்மையான ஒரு குணாதிசயம் எது? கருணைதான். அதனாலதான் நாம் எல்லாருமே எவ்வளவு அக்கிரமங்கள் செய்தாலுமே இந்த பிரபஞ்சத்திலெல்லாம் நடனமாடிக்கொண்டிருக்கின்றோம். எஸ், நம்ம கர்ம பலனுக்கு ஏற்றவாறு ஒரு காலகட்டத்தில் நாம் அனுபவிக்க வேண்டியதுதான். நிறைய பேர் சொல்லுவாங்க, அவன் அவ்வளோ அதர்மம் பண்றான், அவ்வளோ அநியாயம் பண்ணிட்டு இருக்கான், அவன் நல்லா சுத்தின்னு இருக்கான் அப்படின்னு நிறைய பேர் சொல்ல கேட்டிருக்கோம் இல்லையா? ஆனா உண்மையிலே அவனுடைய இறுதி காலகட்டம் நம்ம கண்டிப்பாக உற்று நோக்க வேண்டி இருக்கும். அந்த கடைசி காலத்துல அவனுடைய சங்கடங்கள் என்ன என்பது பற்றி நமக்கு தெரியாது இல்லையா? என்ன விதை விதைக்கின்றோமோ அதைத்தான் நாம அறுவடை செய்வோம். பழுதடைந்த ஒரு விதையை விதைத்தால் அதற்கேற்ற செடிதான் நமக்கு முளைக்குமே தவிர நல்ல ஆரோக்கியமா இருக்கக்கூடிய செடி முளைக்காது. அதனால விதை என்பது இந்த இடத்துல நல்ல எண்ணோட்டங்கள், நல்ல கருத்துக்கள், நல்ல செயல்பாடுகள், அடுத்தவர்களுக்குமே நன்மை பயக்கக்கூடிய செயல்பாடுகள், இதெல்லாமே நல்விதைக்கு ஒப்பானது. அப்படிப்பட்ட நல்விதையை நாம பூமியில் விதைத்தால், அப்படின்னா மனிதனுடைய மனதில் விதைத்தால் கண்டிப்பாக அந்த பக்தி பீஜம் என்பது ஒவ்வொரு ஹிருதயத்திலுமே வளரக்கூடியதுதான். அப்படிப்பட்ட குவாலிட்டிஸை தான் நம்ம ஆன வரைக்குமே வளர்க்கறதுக்கு நம்மளால முடிஞ்ச சேவையை நம்ம செய்யணுமே ஒழிய அடுத்தவர்கள் சங்கடத்திற்கு உள்ளாகக்கூடிய செயல்களுக்கு நாம் என்றைக்குமே வித்திடக்கூடாது. அது அந்த கர்ம பலனோடையும் நமக்கு பந்தம் ஏற்பட்டுவிடும். அதுதான் இன்னும் மோசம். அனுபவிக்கிறவங்களை விட அதை செய்வதற்கு தூண்டுகிறார்கள் பாருங்க, அவங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் தான் வரும். அதனால நல்ல எண்ண ஓட்டங்களை வளர்த்துக் கொள்வதற்கு நாம தயாராக இருக்க வேண்டும். மனதை எப்பொழுதுமே தயார் நிலையில் வைத்துக் கொள்ள வேண்டும். எஸ், ஜெய்ஸ்ரீ கண்ணன் மாதாஜி. நெக்ஸ்ட் ஸ்லோகம். மனோஹ ஷயந்தனம் ஆஸ்தயா சாகௌம்ய பரிச்சதம் ஆரோப்ய ஸ்வாம் துஹீதரம் சபார்யா பரியடன் மஹீம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மனோஹ ஆஸ்தாய சாகௌம்ய பரிச்சதம் ஆரோப்ய ஸ்வாம் துஹீதரம் சபார்ய பரியடன் மஹீம். மனுஹ ஸ்வயம்புவ மனு சந்தனம் தேர் ஆஸ்தாய ஏறி அமர்ந்து சாதகௌம்ப தங்கத்தாலான பரிச்சதம் வெளிப்புறத்தில் ஆரோப்பிய போட்டுக்கொண்டு ஸ்வாம் அவருடைய துகிதரம் மகள் சுபாரியா தன் மனைவியுடன் பரியட்டன் பயணம் செய்து மஹீம் உலக உருண்டை. மொழிபெயர்ப்பு. ஸ்வயம்புவ மனு தன் மனைவியுடன் தங்க ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் ஏறினார். தன் மகளையும் அவர்களுடன் அதில் ஏற்றி இவ்வுலகெங்கும் பயணம் செய்ய தொடங்கினார். பொருளுரை. இந்த உலகத்தின் சிறந்த அரசரான மன்னர் மனு தன் பெண்ணுக்கு தகுந்த கணவரை தேட பிரிதொருவரை ஈடுபடுத்தி இருக்கட்டும். ஆனால் அவர் ஒரு தந்தை தன் பெண்ணின் நல்வாழ்வை போல விரும்பியதால் அவரே
தன் நாட்டை விட்டு தங்கத்தேரில் தன் மனைவியுடன் மட்டும் ஏறி தனது மகளுக்கு தகுந்த கணவனை தேட புறப்பட்டார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மகாராஜ். ஓகே, இந்த ஸ்லோகத்துல ஸ்வயம்பு மனு தன்னுடைய மகளுக்கு வந்து தகுந்த வரனை தேடுவதற்காக எவ்வாறு சென்றார் என்ற இந்த பிரபஞ்சத்தையே வந்து ஆண்டு கொண்டிருக்கக்கூடியவர் ஸ்வயம்பு மனு இல்லையா? மனு சயந்தனம் ஆஸ்தாய சாத கௌம்யக பரிச்சதம் ஆரோப்பிய ஸ்வாம் தஹிதரம் ஸ்பாரிய பரியடன் மஹீம். மனு ஸ்வயம்பு மனு சயந்தம் தேர் ஆஸ்தாய ஏறி அமர்ந்து சாத கௌம்யவ தங்கத்தாலான பரிச்சதம் வெளிப்புறத்தில் ஆரோப்பிய போட்டுக்கொண்டு ஸ்வாம் அவருடைய தஹிதரம் மகள் சுபாரியா தன் மனைவியுடைய சுபாரியா பாரியா என்றால் மனைவி இல்லையா? சுபாரியா தன் மனைவிக்கு கூட எவ்வளவு, அதாவது இந்த ஸ்ரீ எனக்கூடிய அந்த வார்த்தை மாதிரிதான் இது. ஆக்சுவலி ஸ்ரீ என்றாலே விரிவங்கம் என்று சொல்லுவாங்க இல்லையா? ஸ்ரீ சம்பிரதாயத்துக்கு லக்ஷ்மி தாயார் தான் வந்து முதன்மையான இது. அப்படி பார்க்கும்பொழுது ஸ்ரீ என்றாலே விரிவங்கம். ஸ்ரீ என்பவள் அதாவது ஒரு அதாவது ஒரு வீட்டுல பிறந்து இன்னொரு குடும்பத்தை வந்து விரிவங்கம் செய்கின்றாள் இல்லையா? திருமணமான பிறகு தன்னுடைய அதாவது பிள்ளைகள், கணவன் மற்றும் அதாவது அவர்களுடைய பெற்றோர்கள் எல்லாமே வந்து விரிவங்கம் என்பது நடக்கிறார். ஸ்ரீ என்றாலே எக்ஸ்பான்ஷன், ஆக்சுவலி விரிவங்கம். சுபம் தன் மனைவியுடன் பரியுடன் பயணம் செய்து மஹீம் உலக உருண்டை. ஸ்வயம்பு மனு தன் மனைவியுடன் தங்க ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் ஏறினார். தன் மகளையும் அவர்களுடன் அதில் ஏற்றி இவ்வுலகெங்கும் என்ன செய்தார்? பயணம் செய்ய தொடங்கினார். சோ இந்த உலகத்தில் சிறந்த அரசரான மன்னர் மனு தன் பெண்ணுக்கு தகுந்த கணவரை தேட பிரிதொருவரை ஈடுபடுத்தி இருக்கக்கூடும் இல்லையா? இப்பெல்லாம் நாம் எல்லாருமே புரோக்கர்ஸ் எல்லாத்தையுமே பாக்குறோம் இல்லையா? சோ ஆனா நல்ல ஒரு கணவரை தேர்ந்தெடுப்பதற்கு இங்கே தந்தையினுடைய பணியை பற்றி ரொம்ப அழகாக சில பிரபுபாதர் அவர்கள் விளக்கி இருக்கிறார். இட் இஸ் த டியூட்டி ஆஃப் த ஃபாதர் டு சர்ச் த appropriate bridegroom இல்லையா? சோ நல்ல வரனை தேர்ந்தெடுப்பது என்பது தந்தையினுடைய கடமை. அந்த கடமையை வந்து ஸ்வயம்பு மனுவே செய்தார் என்று ரொம்ப அழகாக இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஆனால் அவர் ஒரு தந்தை தன் பெண்ணின் நல்வாழ்வை விரும்பியதால் அவரே தன் நாட்டை விட்டு தங்கத்தேரில் தன் மனைவியுடன் மட்டும் ஏறி தன் மகளுக்கு தகுந்த கணவரை வந்து தேட புறப்பட்டார் என்று இந்த இடத்துல ரொம்ப அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. எஸ் ஜெய மகாலட்சுமி மாதாஜி, நீங்க வாசிக்கலாம். தஸ்மின் சூதன்னலன் அஹனி பகவான் யத் சமாதி சத் உபாயாத் ஆஶ்ரம பதம் முனேஹ சாந்தவர் பிரதஷ்யதத். எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தஸ்மின் சுதல்லன் அஹனி பகவான் யத் சமாதி சத் உபாயாத் ஆஶ்ரம பதம் முனேஹே சாந்தவ்ரதஸ்யதத். தஸ்மின் அதில் சூதன்வன் ஓ சிறந்த வில்லாளி விதுரனே, அகனி அந்த நாளில் பகவான் யத் எந்த ஸ்மாதி சத் முன்பே சொன்னார், உபாயாத் அவர் அடைந்தார், ஆஶ்ரம பதம் புனித துறவி மாடம், முனே முனிவரின் சாந்த முடிந்த, பிரதஸ்ய துறவரத்தின் ஆணைகள், தத் அந்த மொழிபெயர்ப்பு. ஓ விதுரனே, பகவானால் முன்கூட்டியே உரைக்கப்பட்ட அந்த நாளில் தன்னுடைய துறவரத்தின் சடங்குகளை பூர்த்தி செய்த முனிவரின் துறவு மாடத்தை அவர்கள் அடைந்தனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்போ ரொம்ப எவ்வளவு அழகா தன்னுடைய துறவரத்தின் சடங்குகளை பூர்த்தி செய்த, அதாவது எவ்வளவு அழகாக ஒரு பொருள். தஸ்மின் சுதன்லன் அஹனி பகவான் யத் சமாதி சத் உபாயாத் ஆஶ்ரம பதம் முனேஹ சாந்த பிரதஷ்ய தத். தஸ்மின் அதில் சுதன்வன் ஓ சிறந்த வில்லாளி விதுரனே. இப்போ யார் இது? மைத்ரேய ரிஷி விதுரருக்கு வந்து எடுத்துரைக்கிறார். அஹனி அந்த நாளில் பகவான் யத் எந்த சமாதி தத் முன்பே சொன்னார். யார் முன்னாடி? கர்தவ முனிவர் முன்னாடி. உபயாத் அவர் அடைந்தார். ஆஶ்ரம யார் அடைந்தது? கர்தவ முனிவர் அடைகிறார். ஆஶ்ரம பதம் புனித துறவினுடைய மாடம், அவர் தங்கியிருக்கக்கூடிய குடில். முனேக முனிவரின் சாந்த முடிந்து, பிரதஷ்ய துறவரத்தின் ஆணைகள். சோ அதாவது துறவரத்தினுடைய ஆணைகள், அதாவது the regulations. தத் அந்த. ஓ விதுரனே, பகவானால் முன்கூட்டியே உரைக்கப்பட்ட, அதாவது உனக்கு இந்நாள் வந்து ஏதாவது ஒருத்தர் வந்து கண்டிப்பா இன்னும் 2 நாள்ல தேடி வருவார், சோ தன்னுடைய மகளை வந்து உனக்கு மனம் முடித்து கொடுப்பார் என்பதையெல்லாம் பகவான்
முன்னாடியே வந்து எடுத்துரைத்த பிறகு தன்னுடைய துறவரத்தின் சடங்குகளை பூர்த்தி செய்த பிறகு கர்தவ முனிவர் வந்து அவருடைய இல்லத்திற்கு வந்து இல்லத்தை அடைந்தார் என்று இந்த இடத்துல பதத்துல ரொம்ப அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. எஸ் ஆர் விஜயகுமாரி மாதாஜி வாசிங்க. எஸ்மின் பகவதோ நேத்ரான் என்பதன் அஸ்ருபிந்தவஹ கிருபயா பிரதிதஷ்ய பிரபன்னே தர்பிதாய பிரசம் தத்வை பிந்துசரோ நாம சரஸ்வத்யா பரிலுப்தம் புண்ணியம் சிவாம் ருஜலம் மஹர்ஷி கணேசவிதம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யஸ்மின் பகவதோ நேத்ரான் நயபதன் அஷ்டுபிந்தவஹ கிருபா சம்பிரீதஸ்ய பிரண்ணே தர்பிதா பிராம் தத்வை பிந்துசரோ நாம சரஸ்வத்யா பரிப்ளுப்தம் புண்ணியம் சிவாமிருதஜலம் மகர்ஷி கணசேவிதம். யஸ்மின் அதில் பகவானின் நேத்ராத் கண்ணிலிருந்து நியபதன் கீழே விழுந்தது அஷ்டுபிருந்தவ கண்ணீர் துளிகள் கிருபையா கருணையினால் சம்பிரிதஸ்ய மூழ்கடிக்கப்பட்டவர் பிரபன்னே சரணடைந்த ஆத்மாவின் கர்தமர் அர்பிதாயா மேல் வைத்து பிரலிம் உச்ச நிலையில் தத் அந்த வை உண்மையில் பிந்துசர கண்ணீர் ஏறி நாம அழைத்து சரஸ்வத்யா சரஸ்வதி நதியால் பிரப்ளுப்தம் வழிந்து புண்ணியம் புனிதமான சில சிவ நன்மை தரும் அமிர்தம் ஜலம் தண்ணீர் மகர்ஷி சிறந்த முனிவர்களின் கண கூட்டத்தால் சேவிதம் தொண்டு செய்வது. ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு. சரஸ்வதி நதியின் தண்ணீரால் வெள்ளமான புனித ஏரி பிந்து சரோவரா மேம்பட்ட முனிவர் கூட்டத்திற்கு விரும்பி அணுகும் இடமாக விளங்கியது. அதன் புண்ணிய நீர் நன்மைக்கு உகந்ததாக மட்டும் இல்லாமல் அமிர்தம் போல் இனிமையாகவும் இருந்தது. அது பிந்து சரோவரா என்று அழைக்கப்பட்டது. ஏனெனில் தன்னுடைய பாதுகாப்பை விரும்பிய ஆன்மீக முனிவருக்காக ஏற்பட்ட மிகுந்த கருணையினால் மூழ்கிய பகவானின் கண்களிலிருந்து சிந்திய கண்ணீர் துளிகள் அதில் விழுந்தன. பொருளுரை. கர்தம முனிவர் பகவானின் அகாரணமான அருளை பெற துறவரத்தை அனுபவித்தார். பகவான் அங்கு வந்தபொழுது அவர் மிகுந்த இரக்கத்துடன் இருந்ததால் மகிழ்ச்சியில் அவர் சிந்திய கண்ணீரிலிருந்து பிந்து சரோவர் உருவானது. அதனால் பிந்து சரோவர் சிறந்த முனிவர்களாலும் படித்த அறிஞர்களாலும் வழிபடப்படுகிறது. ஏனென்றால் பரம சத்தியத்தின் தத்துவத்தின்படி பகவானும் அவர் கண்களிலிருந்து வழிந்த கண்ணீரும் வேறானவை அல்ல. பகவானின் கால் விரலிலிருந்து விழுந்த வியர்வை துளிகள் புனித கங்கையான உருவானது போல பகவானின் தெய்வீக கண்களிலிருந்து வழிந்த கண்ணீர் துளிகள் பிந்து சரோவராக உருவானது. இரண்டும் உன்னதமான பொருள்களாகும். இரண்டும் சிறந்த முனிவர்களாலும் அறிஞர்களாலும் வழங்கப்படுகின்றன. பிந்து சரோவரின் தண்ணீர் இங்கு சிவாமிருத ஜலம் என்று வர்ணிக்கப்படுகிறது. சிவம் என்றால் நோய் நீக்குதல். பிந்து சரோவரின் நீரை குடிப்பவர்கள் எல்லா ஜடவுலக நோய்களிலிருந்து நீங்குவர். அதுபோல கங்கையில் குளிப்பவர்கள் கூட எல்லா ஜடவுலக நோய்களிலிருந்து நீங்குவர். இந்த உரிமைகள் சிறந்த அறிஞர்களாலும் அதிகாரிகளாலும் ஒப்புக்கொள்ளப்படுகின்றன. அவை இந்த சீர்குலைந்த கலியுகத்தில் இன்னும் செல்வாக்கு பெற்றுள்ளன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப அழகான விளக்க உரை. ஷிலா பிரபுபாதாக்கு ஜெய். ஆல் க்ளோரிஸ் டு ஷிலா பிரபுபாதா. சோ பகவானுடைய கண்களில் அதாவது பக்தியை மெச்சி கர்தம முனிவர் 1,00,000 ஆண்டுகள் வந்து தவம் புரிந்து பகவான் அந்த வாசுதேவ நிலையை வந்து அடைந்தார் இல்லையா. பகவானுடைய கருட வாகனத்துல பகவான் வந்து தரிசனத்தையும் வந்து கொடுத்து அவருக்கு அந்த வாக்கையும் நல்கி சென்றார். சோ அப்போ இவருடைய அந்த பக்தியை மெச்சு பகவானுடைய கண்களில் வந்து பேரானந்தம் இல்லையா. அந்த ஆனந்த கண்ணீர் என்பதுதான் வந்து பிந்து சரோவராக வந்து பாய்கின்றது என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. சரஸ்வதி அதாவது சரஸ்வதி நதி இல்லையா, அதை பற்றி நம்ம படிக்கலாம். சோ அதனுடைய இதுதான் அதனுடைய எங்கே போய் வீழ்கின்றது, பிந்து சரோவரில் போய் வீழ்கின்றது ஒரு இதுவாக. மேலும் வந்து கங்கா ஸ்நானம் செய்தாலும் நமக்கு வந்து புண்ணியங்கள் கிட்டும் என்று நாம நினைக்கிறோம். ஆனால் நம்முடைய உடல் உபாதைகள் கூட வந்து தூரமாக விலகுகின்றது என்று இந்த பொருள் உரையில வந்து பிரபுபாதர் அவர்கள் ரொம்ப அற்புதமாக எடுத்துரைத்திருக்கு. நோய் நீக்குதல். சிவம் என்றால் நோய் நீக்குதல் என்று பொருள். சிவம் என்றால் நன்மை.
சமஸ்கிருத வார்த்தை சிவாமிருத ஜலம், சிவாம் அமிர்த ஜலம் என்று பொருள் இல்லையா. மகர்ஷி கனசேவிதம் இல்லையா, கனசேவிதம் அதாவது நம்ம சேவிக்கிறது ஆக்சுவலி. யஸ்மின் பகவதோ நேத்ரான் நிப்ததன் அஸ்ரு பிந்தவஹ கிருபயா சம்பிரதீதஸ்ய பிரபன்னே கர்பிதாய பிரஷம் ததைவ பிந்துசரோ நாம சரஸ்வத்யா பரிலுப்தம் புண்ணியம் சிவாமிருத ஜலம் மகர்ஷிர் கனசேவிதம். யஸ்மின் அதில் பகவானின் நேத்ரா கண்ணிலிருந்து நியப்தன் கீழே விழுந்தது, பகவானுடைய கண்களிலிருந்து நீர் விழுந்தது. சோ நமக்கு மட்டும்தான் ஆனந்த கண்ணீரா? கிடையாது, பகவானுக்கும் உண்டு. பக்தர்களுடைய பக்தியை அவ எந்த அளவுக்கு உன்னதமான பக்தியை செலுத்தினால் பகவானுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வரும் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அஸ்ருபிந்தவக கண்ணீர் துளிகள், கிருபையா கருணையால், கருணாமூர்த்தி நமக்கெல்லாம் கருணை கம்மிதான். we are not that compassion இல்லையா. கலியுகத்துல கருணையே கிடையாது, அதுதான் நம்ம வாழ்றது இல்லையா. கருணை கிடையாது. ஏன்னா தர்மத்தினுடைய எருதனுடைய 4 கால்கள்ல ஆல்ரெடி 3 கால்கள் சென்று விட்டன 3 யுகங்கள்ல. இன்னும் ஒரே ஒரு கால் ஒத்த கால நின்றுருக்கு தர்மம். அது எது? அதாவது வாய்மை எனக்கூடிய அந்த ஒரு இது. இன்னும் சில பேர் வாய்மையை மேன்மையாக கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் வாழ்வதால் அந்த வாய்மை எனக்கூடிய அந்த ஒத்த கால நின்றுருக்கு. சோ மேலும் தவங்கள் கிடையாது இல்லையா, கருணை கிடையாது, ஏமாற்றக்கூடிய செயல்கள் தான். இந்த மாதிரியான செயல்கள் உண்டு நம்ம எல்லார்கிட்டயுமே இல்லையா. இந்த கலியுகத்துல இருக்கக்கூடிய இயல்புகள் இது எல்லாமே. அதனாலதான் நமக்கு 4 ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது. ஏன் அந்த இனிஷியேஷன் எடுக்கும் பொழுது why we give the promise இல்லையா, அதாவது பிரதிஜ்ஞை பண்றோம் இல்லையா நம்ம, எதற்கென்றால் கடைசி வரைக்கும் நாம் அதை பரிபாலிக்க வேண்டும். நோ கேம்பிளிங், நோ இல்லிசிட் ரிலேஷன்ஷிப், நோ மீட் ஈட்டிங். இதெல்லாம் எதுக்கு சொல்றோம்னா, கருணையை வளரணும்னா ஒரு உயிர் மேல நமக்கு கண்டிப்பாக அந்த உயிரை வாழ்வதற்கு நாம அனுமதிக்கணும். அதை கொன்றுதான் இப்ப இந்த காலகட்டங்கள்ல நாம சாப்பிட்டு உணவாக அதாவது சாப்பிடுறோம். ஆனா அங்கே கருணை என்பது கொல்லப்படுகின்றது. ஸோ இந்த அதனாலதான் மீட் ஈட்டிங்க விடணும் அப்படிங்கிறதுக்கு சொல்றதுக்கான ஒரு நோக்கம் கூட அதுதான். ஸோ ஒவ்வொரு எறும்புக்கு கூட, ஒரு வைரஸுக்கு கூட இந்த உலகத்துல வாழ்வதற்கு கண்டிப்பாக உரிமை உண்டு. இப்ப நமக்கெல்லாம் வாழ்றதுக்கு உரிமை இருக்கும் பொழுது எல்லாரையுமே படைச்ச பகவான் எல்லாருமே இங்க வாழ்றதுக்கு தான் படைச்சார் இல்லையா. அந்தந்த உயிர் வாழிகள் கண்டிப்பாக வாழ வேண்டியதுதான். ஆனா அதை நாம் என்ன பண்றோம்? அழிக்கிறதுக்கு தான் நாம முயற்சி பண்றோம். அதனால அழிக்கிற கூடிய தகுதி நமக்கு கிடையாது, உரிமையுமே கிடையாது நமக்கு. நம்மள தாக்க வரும் பொழுதுதான் தற்காப்பு காக்க செய்யக்கூடியது வேறு. ஆனா நாமளே தேடி போய் அதை கொல்லக்கூடிய செயல் அது பாவமாகும். அப்ப நம்ம கிட்ட கருணையே கிடையாது என்று பொருள் இல்லையா. சோ தவறான வாழ்க்கை முறை. சோ அது நம்ம கிட்ட தூய்மை என்பதே கிடையாது. சௌஷம், தூய்மையற்றவர்கள் கண்டிப்பாக சோ when there is no, அதாவது தூய்மை இல்லைன்னாக்கா கண்டிப்பா அங்க காட்லெஸ் சிவிலைசேஷன் தான் அந்த இடத்துல, தூய்மையற்ற ஒரு நிலையில. அதனாலதான் நம்ம நோ இலிசிட் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது அதாவது எதுக்காக இந்த கொள்கைகள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்குன்னா, பாகவதத்துல ஆல்ரெடி இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. முதல் கேண்டோலயே நாம படிச்சோம் இல்லையா. பூதாய்க்கும் தர்மதேவனுக்கும் இடையில நடக்கக்கூடிய உரையாடல், கலிபுருஷன் எவ்வாறு இருந்தான். சோ கலிபுருஷன் இருக்கிறதுக்கு பரிஷித் மகாராஜ் இந்த 4 இடங்களை கொடுத்தார் இல்லையா. ஆனா அவருடைய ஆட்சி காலத்துல இந்த 4 இடங்களுமே இல்லாமல் போய்விட்டது. எல்லாமே சத்தியமாக வாழ்ந்தார்கள் இல்லையா. மேலும் கருணை உள்ளம் கொண்டு வாழ்ந்தார்கள். எங்கேயுமே கசாப்பு கடை கிடையாது. மேலும் தூய்மையாக வாழ்ந்தார்கள் இல்லையா. ஆஸ்டாரிட்டிஸ், உடல் தவங்கள், வாக்கு தவம், மனத்தவம், இதெல்லாம் நமக்கு தேவை இல்லையா. உடல் உள்ளேயும் நம்ம தூய்மையை வச்சுக்கணும், வெளியிலயும் நம்ம தூய்மையை வச்சுக்கணும். சோ நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் அடுத்தவர்களுக்கு, அதாவது நம்ம பர்ஃபெக்ட் பர்சனா இருக்கலாம், ஆனா அடுத்தவர்களுக்கு நோகக்கூடிய செயலை நாம என்றைக்குமே செய்யக்கூடாது இல்லையா. சோ இது எல்லாமே நம்ம வார்த்தையில மனத்தவம்ல வர்றது, வாக்கு தவம்ல வர்றது இல்லையா. உடல் தவம், பெரியவர்களுக்கெல்லாம் நம்ம சேவிச்சுக்கணும், ஒரு குருவுக்கு சேவிக்கணும் இல்லையா. பகவானுக்கு எப்பவுமே தாழ் பணியணும். இந்த மாதிரி குவாலிட்டிஸ் எல்லாமே நம்ம இதுல படிச்சோம் இல்லையா. பகவத்கீதையில 17வது அத்தியாயத்துல வருது இல்லையா. ஆஸ்டாரிட்டிஸ் எல்லாமே நம்ம அதுல படிச்சோம்.
சோ இப்படி நம்முடைய செயல்பாடுகள் எல்லாம் நாம இந்த மாதிரி வளர்த்து கொள்ள வேண்டும். சோ இப்படி இந்த நிலையில வந்து வாமன தேவருடைய பாதம் வந்து அந்த மகத்தத்துவத்தின் மேல் வந்து ஒரு ஒரு சிறு அழுத்தம் வந்து ஏற்பட்டதால் கங்கை வந்து பாய்ந்தோடின. அவருடைய அந்த விரல் நுனிலிருந்துதான் வந்து நீரானது தோன்றியது. சோ அந்த நீரிலிருந்துதான் 14 லோகங்கள் வந்து கங்கை பாய்ந்து கொண்டிருக்கிறாள். அப்படிப்பட்ட புனிதமான அந்த நீர்ல வந்து ஒருவர் ஸ்நானம் செய்தால் அவருடைய எத்தனை ஜென்ம பாவங்களும் கழியும். அதாவது பாவங்கள் கழிதாலே நம்ம உடலும் ஆரோக்கியம் தான் பெறும். நம்ம எல்லாம் இன்னைக்கு சஃபரிங்கா இருக்கிறதுக்கு எதுக்காக, என்ன காரணம் சொல்லுங்க? நம்முடைய பாவ விளைவுகள் தான். சோ அது எல்லாமே ரியாக்ஷன்ஸ் ஆஃப் த பாஸ்ட் டீட்ஸ். அது எல்லாமே நாம் அனுபவிக்கத்தான் வேண்டும். ஒரு முறை அந்த பாவங்களில் விலக்கப்பட்டால் இந்த உடலும் வந்து நன்மை பெறுகின்றது, மேலும் இந்த ஆத்மாவும் தூய்மை அடைகின்றது. பக்தி தொண்டுவதற்கு வந்து இந்த ஆன்மா வந்து தயாராகி கொண்டே இருக்கும், நடைமுறைப்படுத்தி கொண்டே இருக்கும். ஒரே நிமிடம். ஓகே. சோ யஸ்மின் பகவதோ நேத்ராண்யன்பதன் அஸ்ரு பிந்தவஹ கிருபயா சம்பரிதஷ்ய பிரபன்னே தர்பிதயா பிரசம் தத் வை பிந்து சரோ நாம சரஸ்வத்யா பரிலுப்தம் புண்ணியம் ஸ்ரீமாம் ருஜதலம் மஹர்ஷிர் கணசேவிதம். யஸ்மின் அதில் பகவானின் நேத்ராத் கண்ணிலிருந்து ஞபதன் கீழே விழுந்தது, அஸ்ரு பிந்தவக கண்ணீர் துளிகள், கிருபையா கருணையால். ரொம்ப முக்கியம், அடுத்தவர்களிடத்தில் நாம கண்டிப்பாக கருணை கொள்ள வேண்டும். சம்பிரதிஷ்ய மூழ்கடிக்கப்பட்டவர், அதுக்கு ஹையஸ்ட் கூட பகவான் தான். கருணையில வந்து அவர் தான் ஹையஸ்ட். அதனாலதான் இந்த காலத்துல நல்லவனும் கெட்டவனும் எல்லாருமே வாழக்கூடிய காலங்கள்ல வந்து நடந்துட்டு இருக்கு இல்லையா? சோ கெட்டவனா இருக்கிறவன் கருணை இல்லைன்னா பகவான் என்ன பண்ணுவார்? கண்டிப்பா அவனுக்கு வந்து தண்டனை என்பது கொடுத்து கொண்டே இருக்க வேண்டியதுதான் இல்லையா? அவன் அடுத்த க்ஷணமே இருக்க வேண்டிய இருக்காது. கருணையற்றவர்கள் நாம் எப்படி, அதாவது கருணை இல்லாம செயல்படுறோம் இல்லையா, அந்த மாதிரிதான் இருக்கும். ஆனா பகவான் கருணாமூர்த்தி, அதனால அவனுடைய பாப விளைகள் அவன் அனுபவிக்கிறதுக்கு அதுக்கும் ஒரு அவகாசம் அவனுக்கு இல்லையா? பாவம் செய்யாதே என்று உள்ளிருந்து ஒரு குரலும் அவனுக்கு வழங்கப்படுகின்றது. ஆனால் அதையும் மீறி அவனுடைய சுபாவத்தின் அடிப்படையில் அவன் என்ன செய்கிறான்? பாவத்தை செய்கின்றான் இல்லையா? சம்பிரதிஷ்ய மூழ்கடிக்கப்பட்டவர், பிரபன்னே சரணடைந்த ஆத்மாவின், அதாவது யாரு? கர்தோ முனிவர். அர்பிதாய மேல் வைத்து, புருலுதம் உச்சநிலை, தத் அந்த வை உண்மையில், பிந்து சரா கண்ணீர் ஏரி. அவர் கண்ணிலிருந்து வந்ததுதான் வந்து பிந்து சரோவர் என்று சொல்லப்பட்டிருக்கு. சரஸ்வத்யா சரஸ்வதி நதியால், பரிலுப்தம் வழிந்து, புண்ணியம் புனிதமான, சிவா என்றால் நன்மை தரும். சிவம் என்றாலே நன்மைதான், அதுதான் அதனுடைய மீனிங்கே. சோ அந்த அமிர்தம், அதாவது அமிர்தம் ஜலம் தண்ணீர், மகர்ஷி சிறந்த முனிவர்களின், கன அப்படின்னால் கூட்டத்தால், சேவிதம் தொண்டு செய்யறது, கன சேவிதம், சேவிதம் என்றால் அதாவது சேவை புரியறது. கணம் என்றால் அந்த இடத்துல எல்லாரும் ஒன்று கூடி என்று அர்த்தம். சோ சரஸ்வதி நதியின் தண்ணீரால் வெள்ளமான புனித நீர் பிந்து சரோவரா மேம்பட்ட முனிவர் கூட்டத்திற்கு விரும்பி அணுகும் இடமாக விளங்குகின்றது. அதுதான் அவர்களுடைய புண்ணிய ஸ்தலம் பிந்து சரோவர். அதன் புனித நீர் நன்மைக்கு, அதாவது இந்த பிரபஞ்ச நன்மைக்கு, நம்முடைய உடல் இதுக்கு, அந்த ஸ்தூல உடலுக்கும் நன்மை மட்டுமில்லை, அதை பருகுவதற்கும் அமிர்தம் போல் இருப்பதாக இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அது பிந்து சரோவரா என்று அழைக்கப்படுகிறது. ஏனென்றால் தன்னுடைய பாதுகாப்பை விரும்பிய ஆன்மீக முனிவருக்காக ஏற்படுத்தப்பட்ட மிகுந்த கருணையால் மூழ்கிய பகவானின் கண்ணில் இருந்து சிந்திய கண்ணீர் துளிகள் தான் அதில் விழுந்தன என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. சோ அவரும் வந்து கருணையால் தன்னுடைய கண்ணீரிலிருந்து வந்த ஜலத்தை வந்து அந்த பிந்து சரோவில் கலந்தது. அதனால அது புனிதம் அடைந்தது. இந்த பிரபஞ்சங்களே, அதாவது பகவானுடைய, அதாவது உடல் நாளங்கள் இருந்தான் இந்த பிரபஞ்சங்கள் எல்லாம் வெளியேற இல்லையா? அந்த காரணக்கடலே பகவானுடைய வேர்வை துளிகள் தான் வந்து காரணக்கடல் என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த வேர்வை துளிகள் தான் வந்து எங்க மகத்தத்துவத்தின் மீது அந்த பாதங்களை வந்து அழுத்தியதால் என்ன ஆகுறதுனாக்கா, கங்கை, அந்த நீர் வந்து கங்கை நீர் போல இந்த பௌதிக உலகத்திலும் அவள் ஓடிக்கொண்டிருக்கிறாள் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். கர்தவ முனிவர் பகவானின் அகாரணமான அருளை பெற துறவரத்தை அனுபவித்தார்.
ஹையஸ்ட் லெவல் இஸ் ரிஜாய்சிங் இல்லையா? பேர் ஆனந்தத்தை வந்து அவர் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். பகவான் அங்கு வந்த பொழுது அவர் மிகுந்த இரக்கத்துடன் இருந்ததால், எஸ் he was compassion, மகிழ்ச்சியில் அவர் சிந்திய கண்ணீரில் இல்லையா கருணை. நம்ம கூட யார்கிட்டயாவது ரொம்ப அஃபெக்ஷனா போகும்பொழுது கண்ணுல தண்ணி வரும் இல்லையா? ஒன்லி த அஃபெக்ஷன். சோ அந்த அஃபெக்ஷனை பார்க்கும்போது நம்மளுக்காக ஒருத்தர் வந்து ஏதோ ஒண்ணு அவ்வளவு பெயின்ஃபுல்லா இருந்தாலும் அதை எடுத்து செய்து நமக்கு வந்து அந்த நன்மையை பயக்கக்கூடிய நிலையில இந்த பௌதிகத்துல இருக்கக்கூடிய சங்கடத்துல இருந்து நம்மள வந்து வழி தூக்கி விடுறாங்கனாக்கா, அப்ப நம்ம கண்கள்ல என்ன வரும்னா அவருடைய கருணையை எண்ணி, ஏன்னா வித்தவுட் கம்பேஷன் அந்த உயிர் வாழி கண்டிப்பா செயல்படாது. ஒரு கருணை உள்ளம் கொண்டவர்களால் தான் இன்னொருத்தருக்கு வந்து சகாயமே பண்ண முடியும் இல்லையா? சோ அடுத்தவர்களுடைய சகாயத்தை பெற்று அவர் வந்து கண்ணில் வந்து கண்ணீர் வரும். அதுதான் அன்பு. அதுதான் வந்து அதாவது அதுல அது அஃபெக்ஷன் எல்லாம் சொல்றோம் இல்லையா? ஒருத்தர் மீது இருக்கக்கூடிய அதாவது அன்பினுடைய பரிமாற்றம், இது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ அங்க வந்து பௌதிக எதிர்பார்ப்பு எதிர்க்காது, வெறுமனே அன்புதான் அங்க வந்து இருக்கும். அது போல பகவானும் தன்னுடைய பக்தர்களிடத்தில் அதே பரிமாற்றங்கள் தான். அதான் ஹையஸ்ட் நிலை. நாம் எல்லாமே ஒரு சிறிதளவு தான், ஒரு க்ஷணம் தான் பண்றோம். நம்ம அதெல்லாமே கண்டினியூஸா நம்ம அதுல இருக்கோமா? கண்டிப்பா கிடையாது இல்லையா? அடுத்த 10 நிமிஷத்துக்கே நம்ம வந்து வரிஞ்சு கட்டி சண்டை போடக்கூடியவங்க தான். சோ அந்த சமயத்துல வந்து சூழ்நிலைக்கேற்றவாறு நம்முடைய சுபாவங்கள் வந்து மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒன்று. ஆனால் பகவான் அப்படி கிடையாது. இஸ் அ கருணாமூர்த்தி. அவர்ல இருந்து நம்ம 1% ஒரு 2% பெற்றிருக்கோம். அவர் 100% அவர் வந்து. சோ அதனால் பிந்து சரோவர் சிறந்த முனிவர்களாலும் படித்த அறிஞர்களாலும் வழிபடப்படுகிறது. ஐ திங்க் யாருக்கெல்லாம் இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கோ நீங்க போய் வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது சரஸ்வதி நதி கிட்ட வர்றதுதான் இது. அதுல இருந்து வழியக்கூடிய நீர் தான் போகிறதுன்னு சொல்றாங்க. எனக்கு அதை பத்தி அவ்வளவா தெரியாது, ஏன்னா நான் அந்த பக்கம் இன்னும் போனதே கிடையாது. யாராவது சென்று வந்திருந்தால் உங்க அனுபவத்தை நீங்க இந்த கிளாஸ் முடியும் பொழுது நீங்க ஷேர் பண்ணிக்கலாம். ஏனென்றால் பரம சத்தியத்தின் தத்துவப்படி பகவானும் அவர் கண்ணிலிருந்து வழிந்த கண்ணீரும் வேறானவை அல்ல. எனிதிங் ரிலேட்டட் டு பகவான் இஸ் நன் அதர் தேன் ஹிம் ஒன்லி இல்லையா? அதாவது அவரும் அவருடைய செயல்கள் மற்றும் அவரிடமிருந்து தோன்றக்கூடிய அனைத்துமே வந்து அவரும் அந்த செயல்களும் வேறு அல்ல என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா? சோ பகவானின் கால் விரலிலிருந்து விழுந்த வியர்வை துளிகள் புனித கங்கையாக உருவானது போல் இல்லையா? பிரஸ் பண்ணனால பகவானின் தெய்வீக கண்களில் வழிந்த கண்ணீர் துளிகள் பிந்து சரோவராக உருவானது. இரண்டும் உன்னதமான பொருள்கள் ஆகும். பிந்து சரோவரும் உன்னதமான பொருள், கங்கை நீரும் உன்னதமான. இரண்டுமே சிறந்த முனிவர்களாலும் அறிஞர்களாலும் இன்றைய வரைக்கும் கூட நாம வந்து கங்கா ஸ்நானம் பண்ணா நமக்கு வந்து எத்தனையோ ஜென்ம பாவம் போகும்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி வாய்ப்பு வந்து கிடைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கிறது. கிடைக்காதவங்களுக்கு நமக்கு தெரியாது இல்லையா? பகவான் தான் அருள் புரியணும். பிந்து, நானும் அந்த லிஸ்ட்ல இருக்கேன். பிந்து சரோவரின் தண்ணீர் இங்கு சிவாமிரத ஜலம் என்று வர்ணிக்கப்படுகின்றது. சோ சிவாமிரத ஜலம் மகரிஷி கணசேவிதம். சோ சிவம் என்றால் நோய் நீக்குதல், அதாவது நன்மையை கொடுத்தல். நோய் நீங்கினாலே நமக்கு நன்மை தானே. பிந்து சரோவரின் நீரை குடிப்பவர் எல்லா ஜட உலக நோய்களிலிருந்துமே அவர் வந்து நீங்குவர் என்று சொல்லப்பட்டிருக்கு. அது போல கங்கையில் குளிப்பவர் கூட எல்லா ஜட உலக நோய்களிலிருந்தும் நீங்குவர். இந்த உரிமைகள் சிறந்த அறிஞர்களாலும் அதிகாரிகளாலும் ஒப்புக்கொள்ளப்படுகின்றது. இது எல்லாமே வந்து உண்மை. இது எல்லாமே வேத சாஸ்திரங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதுல எந்த ஒரு தவறுமே இருக்காது. நாம தான் வேணா தவறு பண்ணிடலாம், நாம புரிந்து கொள்ள விடத்துல நம்ம தவறு பண்ணலாம். ஆனா வேத சாஸ்திரங்கள் எதை சொல்ல வருகின்றதோ அதுல வந்து எந்த ஒரு தவறுமே இருக்காது. ஏனென்றால் அவை அனைத்துமே எல்லாம் வல்ல இறைவனிடமிருந்து தோன்றியவை. அவை இந்த சீர்குலைந்த கலியுகத்தில் கூட இல்ல, மோசமான நிலையில இருக்கக்கூடிய இந்த கலியுகத்துல கூட இப்போ இது இன்னும் செல்வாக்கு பெற்றுள்ளன என்று அழகாக சித்தரிக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் லலிதா கண்ணன் மாதாஜி வாசிக்கலாம். புண்ணியத்ருமலதா ஜாலை பூஜத் புண்ணியம் ருகத் விஜைஹி சர்வர்துபல புஷ்பாத்யம் வனராஜி சிர ஸ்ரீயான்விதம். हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी। पुण्य द्रुमलता जालै पूजत् पुण्य मृगादिजैः सर्वतु फल पुष्पाढ्यं वनराजिषयान्वितम्. புண்ணிய பக்தியுள்ள திரும மரங்களின் லதா கொடிகளின் ஜாலைகி கொத்துகளுடன் பூஜத் ஒலிகள் வெளியிடல்
புண்ணிய பக்தியுள்ள மிருக விலங்குகள் திஜை பறவைகளுடன் சர்வ எல்லாவற்றிலும் ரிது பருவங்கள் பல பழங்களில் புஷ்ப மலர்களில் ஆத்யாம் அதிகம் வனராஜி மரத்தோப்புகளின் ஸ்ரீயா அழகால் அன்விதம் அலங்கரிக்கப்பட்டது. மொழிபெயர்ப்பு. பலவித ஒலிகளை வெளியிடும் விலங்குகள் பறவைகளுக்கு பாதுகாப்பு தருவதோடு எல்லா பருவங்களிலும் மலர்களும் பழங்களும் அதிகம் உள்ள கொத்துக்களுடன் கூடிய மரங்களாலும் கொடிகளாலும் ஏரியின் கரை சூழப்பட்டிருந்தது. அது காட்டுமர தோப்புகளின் அழகால் மேலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. பொருளுரை. பிந்து சரோவர் எனும் ஏரி அமைதியான மரங்களாலும் பறவைகளாலும் சூழப்பட்டு இருந்தது என்று இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. மனித சமுதாயத்தில் மனிதர்களில் பல்வேறு பிறவினர்கள் இருப்பதால் சிலர் பக்தி நல்லொழுக்கம் உடையவராகவும் சிலர் பக்தியற்றவராகவும் பாவம் செய்பவராகவும் உள்ளனர். அதுபோல மரங்களிலும் பறவைகளிலும் சத்வகுணம் உள்ளவையும் சத்வகுணம் இல்லாதவையும் உள்ளன. நல்ல மலர்களையோ அல்லது பழங்களையோ தராத மரங்கள் சத்வகுணம் இல்லாதவையாக கருதப்படுகின்றன. காக்கைகள் போன்ற தூய்மையற்ற பறவைகளும் சத்வகுணம் இல்லாதவையாக கருதப்படுகின்றன. பிந்து சரோவரை சுற்றிலும் உள்ள நிலத்தில் சத்வகுணமற்ற ஒரு மரமோ அல்லது பறவையோ இல்லை. ஒவ்வொரு மரமும் பழங்களையும் மலர்களையும் தந்தது. ஒவ்வொரு பறவையும் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே என்று பகவானின் பெருமைகளை பாடியது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. पुण्यद्रुमलताजालै कूजत् पुण्यमृगत् विजैः सर्वर्तुबलपुष्पात्यं वनराजे श्रियान्विदम्. புண்ணியம் புண்ணிய பக்தி உள்ள திரும மரங்களின் லதா கொடிகளின் சாலை கொத்துக்களுடன் கூஜத் ஒலிகள் வெளியிடல் புண்ணிய பக்தி உள்ள மிருகங்கள் விஜய் பறவைகளுடன் சர்வ எல்லாவற்றிலும் ருது பருவங்கள் பல பழங்கள் புஷ்ப மரங்கள் மலர்களில் ஆத்யாம் அதிகம் வனராஜி மரத்தோப்புக்களின் ஸ்ரீயா அழகால் அன்விதம் அலங்கரிக்கப்பட்டது. பலவித ஒலிகளை வெளியிடும் விலங்குகள் பறவைகளும் பாதுகாப்பு தருவதோடு எல்லா பருவங்களிலும் மலர்களிலும் பழங்களும் அதிகமுள்ள கொத்துக்களுடன் கூடிய மரங்களாலும் கொடிகளாலும் ஏரியின் கரை சூடப்பட்டிருந்தது. அது காட்டு மரத்தோப்புகளின் அழகால் மேலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இப்போ அந்த பிந்து சரோவர் கிட்ட இருக்கக்கூடிய நிலையை பற்றி இந்த பதத்துல பார்க்கிறோம். ஏரி அமைதியான மரங்களாலும் பறவைகளாலும் சூழப்பட்டிருந்தது என்று குறிப்பிடப்படுகின்றது. அப்படின்னா சத்வகுணம் உள்ள இருக்கக்கூடிய அதாவது விலங்குகள் பறவைகள் இல்லையா மரங்கள். சோ சத்துவமா இருக்கக்கூடிய மரங்கள் நன்மையான இந்த அதாவது நம்ம பகவானுக்கு படைக்கக்கூடிய அந்த பொருட்கள் இல்லையா அது எல்லாமே வழங்க வல்லது. அது சத்துவ குணத்துல இருக்கக்கூடியது. அதே சத்துவமற்ற நிலையில இருக்கிறது அதுக்கு வழங்கக்கூடிய கனிகள் எதற்கும் பிரயோஜனம் படாது. மேலும் பறவைகள் கூட அதே மாதிரிதான். சில பறவைகள் வெறுமனே இதா இருக்கும். அதாவது சத்துவத்திற்கே இப்போ அன்னப்பறவை எடுத்துட்டீங்கன்னாக்கா பாலையும் நீரையும் நம்ம கலந்து கொடுத்தா கூட அது என்ன பண்ணும்னாக்கா வெறும் பாலை மட்டும் பருகி நீரை தனித்து எடுத்து விடும் இல்லையா. அந்த அளவுக்கு இன்டெலிஜென்ட்டா இருக்கக்கூடாது. அதே காக்கைக்கு நீங்க காக்கை இஸ் ஆம்னிவோரஸ் இல்லையா. அதாவது அது வெஜ் நான்வெஜ் எல்லாத்தையுமே சாப்பிடக்கூடிய ஒன்று. ஸோ அதனால அது சத்துவத்திற்கு அப்பாற்பட்ட நிலை இருக்கக்கூடிய பறவை. எக்ஸாம்பிள் இங்க காக்கையை கொடுத்துருக்காங்க ஆக்சுவலி. ஸோ ஆனா எதுக்கு நம்ம சில சமயத்துல காக்கைக்கெல்லாம் நம்ம உணவு வழங்குவோம். அதற்கான ரீசன் எனக்கு கூட தெரியாது. ஏன்னா நம்ம இஸ்கான் இதுல நம்ம எங்கேயுமே இந்த உணவு எடுத்துட்டு போய் வைக்கிறது இதெல்லாம் நம்ம எந்த குருமார்கள் இதுல கூட நம்ம எனி ஆர்கனைசேஷன்ல கூட நம்ம பார்த்தது கிடையாது இல்லையா. ஆனா இது எதுக்கு நாமெல்லாம்
ஃபாலோ பண்றோம்ன்ற கொஷின் எனக்கு இங்க இந்த பேராகிராஃப் படிக்கும் பொழுது வருது. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சா நீங்க சொல்லலாம். ஸோ நானும் தெரியல, எனக்கு நான் கேட்டு வேணா இதை பத்தி நான் விளக்குறேன். ஸோ ஏன்னா நம்ம முன்னோர்களுக்கெல்லாம் கூட படையல் போட்ட பிறகு காக்கைக்கு தான் நம்ம வைக்கிறோம் இல்லையா? ஆனா உண்மையிலே அந்த படையலே அதனுடைய நோக்கம் நமக்கு தெரியல. உண்மையிலே அந்த படையல் பகவானுக்கு நம்ம எப்படி பிரசாதம் நைவேத்தியம் பண்றோமோ அதே மாதிரிதான் பண்ணணும். அவருக்கு தான் நம்ம வழங்கணுமே, முன்னோர்களுக்கு கிடையாது ஆக்சுவலி. சோ அந்த அவருக்கு வழங்கும் பொழுது அதை திருப்தி ஊற்ற பிறகு பகவான் அவர்களுக்கு விடுதலைக்கான மார்க்கத்தை கொடுக்கிறார். ஆனால் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடியது எதுன்னா காக்கைக்கு வைக்கிறோம் நம்ம. அது எதற்குன்றது கண்டிப்பா இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ அது எனக்கு இப்ப தெரியல. பித்ரு ரூபத்துல முன்னோர்கள் அந்த காக்கை உருவத்துல உணவு எடுத்துக்குவாங்க. அந்த பித்ருக்கள்லாம் அது எங்கேயாவது சாஸ்திர சம்பிரதாயத்துல சாஸ்திரிகள்லாம் சொல்லுவாங்க மாதாஜி. அப்படிங்களா? அதாவது கேட்கணும். காக்காய்க்கு யார் எது பண்ணாட்டாலும் குளிக்காட்டி கூட பரவாயில்ல, காக்காய்க்கு சாதம் வையும்பாரு எங்க அப்பா. கரெக்ட். அதான் அது என்னன்றது நமக்கு சாஸ்திரங்கள் ரெஃபரன்ஸ்ல சொல்லணும். ஏன்னா நம்ம காலகாலமா நம்ம செய்யறோம். ஆனா இதே நம்ம ஒரு கோயில்லயோ அதுல எல்லாம் நம்ம அந்த மாதிரி செய்யறது கிடையாது இல்லையா? சோ கோயில்ல எல்லாமே நம்ம பகவானுக்கு தான் நம்ம வைக்கிறோம். கோயில்ல பகவான் தான் மாதாஜி, நமக்கு தான் மாதாஜி முன்னோர்கள். கரெக்ட் கரெக்ட். கோயில்ல இருக்கு மாதாஜி. ஒன் செகண்ட். நம்ம வீட்டுல கூட நாம பிரசாதம் செய்து பகவானுக்கு நைவேத்தியம் படைச்சு நாம எல்லாரும் சாப்பிடுறோம் இல்லையா? ஆனா டெய்லியே நம்ம காக்கைக்கு வைக்கணும்ன்றது எங்கேயுமே ஒரு ரூல் கிடையாது இல்லையா? ஆனா அது எங்கேயாவது சாஸ்திரத்துல சொல்லியிருக்கா, அதுதான் ரொம்ப முக்கியம். அதை நம்ம பார்க்கணும். ஓகே. ஆமா மாதாஜி, ஆக்சுவலி காக்கைகளுக்கு வச்சுட்டு நம்ம சாப்பிட்டோம்னா காக்கைகள் எல்லா உயிர்களுக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு தான் தாங்களும் சாப்பிடும். அதுக்காக வேண்டிய மெயினா அதுக்காக வேண்டிய அதுகளுக்கு சயின்டிபிக்கலி ஆல்சோ பண்ற சாஸ்திரிகள் வேதத்துல கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. காக்கைக்கு பண்ணினோம் அப்படின்னா முன்னோர்களுக்கு அது போய் சேருது. அதுக்குதான் மாதாஜி அந்த முன்னோர்களுக்கு நன்றி செலுத்தும் விதமா அவங்களை நினைச்சு செய்யணும். கரெக்ட். நம்ம கூட எல்லாரும் பகவான் இந்த 9வது அத்தியாயத்துல அவர் சொல்றாரு, இந்த மாதிரி நீங்க பக்தியில இருந்தீங்க அப்படின்னா அவங்க முன்னோர்களுக்கு அது ரொம்ப போய் சேரும். ஏன் அப்படின்னா நீங்க பக்தியில இருந்தீங்கன்னா தினம் நீங்க பிரசாதம் பண்ணுவீங்க. அந்த பிரசாதத்தை நீங்க நைவேத்தியம் பண்ணி முடிச்ச உடனே நீங்க ஏதோ ஒரு இவங்களுக்கு கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா பட்சிகளுக்கு போட்டோம் அப்படின்னா அதுக்கு போய் சேரும் அப்படின்ட்டு சொல்றாங்க. 9வது பிராமணனுக்கு சாதம் போட்ட பிராமணனுக்கு கொடுக்கணும். கரெக்ட் மாதாஜி, நீங்க சொல்றது பிராமண ரூபத்துல என்ன தலைபாகம் பிராமணர், அவர் தான் இன்டெலிஜென்ஸ் இல்லையா? அதனாலதான் முதல்ல ஒரு சீனியர் டிவோட்டிக்கு தான் அந்த உணவு பிரசாதத்தை கொடுப்பாங்க. இதுதான் சாஸ்திரம் இல்லையா? அப்படி இல்லைன்னா வீட்லயே அந்த மாதிரி இருக்கிறவங்க யாராவது இருந்தா அவங்களுக்கு நம்ம வழங்கணும். இப்ப எல்லாருமே நம்ம பிராமணனை தேடிட்டு போக முடியாது இல்லையா? சோ ஈவன் த பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் ஈவன் பார்ன் இன் பிராமின் ஃபேமிலிலேயே கூட இப்ப நம்ம பார்க்கறது ஒரு மாதிரி எல்லாமே ஒரு சேலஞ்சிங் தான் இப்ப சிச்சுவேஷன்ஸ் இல்லையா? எல்லாமே ஒரு மாதிரி ஆயிடுது. அதனால இங்க நான் பிராமின் எல்லாம் உண்மை கிடையாது. பிறப்பால எதுவுமே நம்ம எடுத்துக்க கூடாது. ஒன்லி பை த குவாலிட்டிஸ், ஹவ் யூ ஆர் ஃபாலோயிங் த ஆஸ்டாரிட்டிஸ், உங்களுடைய தவ வாழ்க்கையை நீங்க எவ்வாறு மேற்கொள்கிறீர்கள். சோ தென் ஒன்லி வில் அச்சீவ் தட் பிராமினிக்கல் குவாலிட்டிஸ். அவங்களதான் ஃபர்ஸ்ட் எடுத்துக்கணும்னு சொல்றது. ஏன்னா பகவான் அவங்க ரூபத்துல இருந்து அதை ஸ்வீகரிக்கிறார் என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் இந்த காக்கைக்குன்னு சொல்லப்பட்டது நம்ம எங்கேயாவது ரெஃபரன்ஸ் கிடைச்சா மட்டும் எனக்கு கொடுங்க. தட் வில் பி ஹெல்பிங் மீ எல்லாம். ஆனா பகவத்கீதையில காக்கைக்குன்னு சொல்லல. ஆமா. ஆனா கண்டிப்பா நம்ம ஒரு சீனியர் டிவோட்டிக்கு ஒரு அந்த ஆஸ்டாரிட்டிஸ் எல்லாம் ஃபாலோ பண்றவங்களுக்கு நம்ம அவங்களுக்கு கொடுத்தா பகவான் அந்த ரூபத்தில் ஏற்றுக்கொள்கிறார் என்பது சொல்லப்பட்டது. அது 100% உண்டு. தட் இஸ் ரைட் ஆக்சுவலி. ஆனா காக்கைக்கு நமக்கு மாதாஜி திருக்குழுக்குன்றத்துல டெய்லி 2 சாப்பிட்டுட்டு போகணும் இருக்கும் மாதாஜி. பிராணிகளுக்கு 12 மணிக்கு டான்னு 2 கழுகு வரும் மாதாஜி. இல்ல பறவை பிராணிகளுக்கு நம்ம கொடுக்கறது நம்முடைய இது தட் இஸ் டிஃபரெண்ட். பிராணிகளுக்கு ஈவன் ஏன் காக்கைக்கு மட்டும் இல்ல, ஈவன் நாய்க்கு கூட நம்ம போடுறோம், பூனைக்கு போடுறோம் இல்லையா? எல்லாருக்குமே நம்ம அதெல்லாமே பண்ணுவோம். ஆனா சம்திங் ரெஃபரன்ஸ் நம்ம கண்டிப்பா பாக்கணும். வில் சி, எங்காவது கிடைக்கிற போது நான் கண்டிப்பா சொல்றேன். நான் எஸ் பிரபு பாவம் அவரு நிறைய வாட்டி இன்டர் பண்ணாரு. ஜானகிராமன் பிரபு நீங்க என்ன பேச வரணும்னு நினைக்கிறீங்க? காக்கை வைக்கிறது ஐயருன்னு சொல்லிதான் நம்ம செய்யறோம். நாங்க டெய்லி வைக்கிறோம், 7 வைக்கிறேன்.
இது பரம்பரையா செய்யக்கூடிய ஒரு காரியம் தான், ம், தனிப்பட்ட ஒரு ஆள் செய்யறது இல்ல. ம், திருவண்ணாமலை போனீங்கன்னா காக்கா வர்றது இல்ல, கழுதான் ம், வருது. இப்போ ம், அமாவாசை கிருத்திகை எல்லாம் நம்ம வச்சோம்னா கழுகு வந்து சுத்தி வந்து கரெக்டா எடுக்குது. அங்க ம். அதுக்காக வெயிட் பண்றாங்க, கழுகுக்காகவே ம்ஹும். வெயிட் பண்றாங்க திருவண்ணாமலை எல்லாம். ஓகே ஏன்னா நான் திருநாள் ஒரு 4 வருஷம் வேலை செஞ்சேன். அங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போவேன், எப்பாவது கூடுவாங்க. அப்ப ம்ஹும். அதுக்காக வெயிட் பண்ணுவோம், கரெக்டா வரும் அது கழுகு. அங்க காக்கா ஓ, வர்றது இல்ல. இது பெங்களூர்ல பரம்பரையா காக்கா செய்யறது திருக்குன்றத்துல தான், நான் இது போயிருக்கேன் சும்மா மாதாஜி. செய்யறது இல்ல. 2 கழுகு கரெக்டா 12 மணிக்கு டான்னு வருது மாதாஜி. அந்த குறுக்கள் ம்ஹும். வந்து அந்த ஒரு பாறை மேல சாதம் வைக்கிறார், 2 சாப்பிட்டு போகுது மாதாஜி. மாதாஜி ஒண்ணு அது காசில வந்து இருந்து வருது ஈசன் மாதாஜி, வந்து ஒண்ணு ராமேஸ்வரத்துல இருந்து வருது மாதாஜி. அந்த கழுகு ஒண்ணு காசிலையும் ஒண்ணு ராமேஸ்வரத்துல இருந்து ரெகுலரா வந்துட்டு இருந்தது மாதாஜி. ம். இப்பத்துக்குள்ள வரது இல்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓ ஓகே. நான் பார்த்திருக்கேன் மாதாஜி, 2 கழுகு ஆக்சுவலி வந்தது. மாதாஜி சில அதாவது தேவதாஸ் வந்து அந்த ரூபத்துல கூட வரலாம், நமக்கு தெரியாது இல்லையா? ஏன்னா பகவான் அதாவது சாரி இது முருகப்பெருமான் வந்து கடைசியில வந்து அவர் எங்க சென்றாருனாக்கா அந்த ஆஹ், தர்மஸ்தலத்துக்கு பக்கத்துல குக்கே சுப்பிரமணியம், அங்கே ஒரு பெரிய குன்று உண்டு. அந்த குன்றின் மீது இருந்துதான் அவர் வந்து இந்த பிரபஞ்சத்தை விட்டு சென்றார் என்று சொல்லப்படுகின்றார். ஓகே, சோ அந்த இது இன்னைக்கு கூட அந்த மார்க் இருக்கிறதா சொல்றாங்க. இந்த ட்ரெக்கிங் போறவங்க எல்லாம் போய் பார்த்துட்டு வராங்க. சோ சாமானியமா எல்லாராலையும் மேல போக முடியாது. சோ ட்ரெக்கிங் போறவங்க அந்த அறிகுறி. சோ அதாவது குமரபெருமான் அவரோட இருக்கக்கூடிய படைகளோட சேர்ந்து அவர் மேல போனார் என்று அந்த தலத்துக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த அசுரனை வதைத்து இல்லையா? சோ இதுல எங்க எந்த இதுல வந்து ஆக்சுவலி நதிக்கரை ஓரத்துல தானே, அது என்னது அது கடல் ஓரம், கடல் திருச்செந்தூர் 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 திருச்செந்தூர்ல மாதாஜி. திருச்செந்தூர்ல வதம் முடிஞ்ச பிறகு அவர் அதுக்கப்புறம் வந்து அங்கே வந்து அவர் சாந்தம் பத்மாசுரன் அத பத்மாசுரனை கொலை. திருத்தணி பவர் மாதாஜி. இல்ல திருத்தணி இல்ல இல்ல, இல்ல கோபம் போறதுக்கு வதம் திருத்தணி பண்றது போவார். திருச்செந்தூர். திருத்தணி வந்து மாதாஜி சூரசம்ஹாரம்னு பேரு திருச்செந்தூர்ல மாதாஜி. வதம் பண்ணுவாரு, தீபாவளிக்கு திருத்தணிக்கு அடுத்தது போவார். 6ஆம் நாள். சரி. தீபாவளிக்கு ஆனா அடுத்த அது 6ஆம் நாள் கடைசியில வந்து அவர் இங்கதான் வர்றார். இங்க இந்த குக்கே குக்கி சுப்பிரமணியம். சுப்பிரமணியம். குக்கர சுப்பிரமணியத்துல அங்க வந்து ட்ரெக்கிங் போனா அந்த இடத்துல அவருடைய பாதச்சுவடிகள் எல்லாம் இருக்கிறதா சொல்றாங்க. ஓகே, சோ மாதாஜி அது இதெல்லாமே வேற இன்னொரு பக்கம் நரசிம்ம சுவாமி இருப்பாருல்ல மாதாஜி. தெரியல மாதாஜி, நானு பாக்கல. நான் போயிருக்கேன் மாதாஜி. ஒரு பக்கம் முருகன், இது அடுத்த பக்கம் ஓகே கண்ணாடி வழியா பின்னாடி பக்கம் பார்த்தாக்கா நரசிம்ம சுவாமி இருப்பாரு மாதாஜி. ஓகே எஸ், நானும் அதாவது நான் போயிருக்கேன் மாதாஜி. போர் தலைவர்களில் நான் வந்து கார்த்திகேயன் அப்படின்னு சொல்லிட்டு பகவானே சொல்லியிருக்காரு இல்லையா? ஸோ நம்ம எல்லாருடைய தேவதாஸ் உடைய உள்ளத்துல கூட வந்து பரமாத்மா அவர் தான் உட்கார்ந்து இருக்கார். ஓகே, அதனால ரெஸ்பெக்ட் ஃபார் த தேவதா ஷுட் பி கிவன் இல்லையா? ஸோ ஆனா நம்ம வேறுபாடு என்பது நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நம்ம பகவானுக்கு செய்தா இவர்கள் எல்லோரும் கூட திருப்தி கொள்கிறார்கள். அதனால ஒரே இதுவாக நம்ம பகவானை சேவித்தாலே அனைவருக்குமே இங்க வந்து அடையப்படுகிறது. சோ நம்ம தெரிஞ்சுக்கணும். காக்கைக்கு மட்டும் ஏன்றது வந்து நம்ம எப்பயாவது ரெஃபரன்ஸ் வரும்போது பார்த்து, ஐ நீட் ஒன்லி ரெஃபரன்ஸ். எஸ் நாம செய்யறோம், நான் இல்லைன்னு சொல்லல, ஆனா எதற்கு செய்கின்றோம் என்பது நமக்கு கண்டிப்பா விளக்கம் தெரியும். ஸோ நீங்க யாராவது சாஸ்திரிகள் கிட்ட வந்து வேத சாஸ்திரங்கள் ரெஃபரன்ஸ் இருந்தா கேட்டு வாங்குங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. பலவித ஒலிகளை வெளியிடும் விலங்குகளும் பறவைகளும் பாதுகாப்பு தருவதோடு எல்லா பருவங்களிலும் மலர்களும் பழங்களும் அதிகம் உள்ள கொத்துக்களுடன் கூடிய மரங்களிலாலும் கொடிகளிலாலும் ஏரிக்கரையில் வந்து சூழப்பட்டிருந்தது. அந்த இடத்துல இருக்கக்கூடிய எல்லாமே மரங்கள், செடி கொடிகள், விலங்குகள் எதுவா இருந்தாலும் பறவைகள் இருந்தாலும் எல்லாமே சத்துவகுணத்தை சார்ந்ததாக இருக்கப்படுகின்றது என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. பிந்து சரோவர் அது காட்டு மர தோப்புகளின் அழகால் மேலும் அலங்கரிக்கப்பட்டது. பிந்து சரோவர் என்னும் ஏரி அமைதியான மரங்களாலும் பறவைகளாலும் சூழப்பட்டிருந்தது என்று இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. மனித சமுதாயத்தில் மனிதர்கள் பல்வேறு பிரிவினர்கள் இருப்பதால் சிலர் பக்தி நல்லொழுக்கம் உடையவர்களாகவும் சில பேர் வந்து பக்தியற்றவர்களாகவும் தீய ஒழுக்கம் உடையவர்களாகவும் பாவம் செய்பவர்களாகவும் இருக்கிறார்கள் இல்லையா? இந்த மாதிரி 2 பிரிவினர் உண்டு. அது போல மரங்களிலும் அதே மாதிரி உயிர்வாழிகளிலுமே இந்த பிரிவுகள் உண்டு இல்லையா? பாம்பு வந்து இட் இஸ் நாட் இட்ஸ் அ தாமசிக் இல்லையா? அதே வந்து நம்ம வந்து பசு வந்து சத்துவத்திற்கு நாம வந்து சொல்றோம். சத்துவகுணம் உள்ளவை வந்து சத்துவகுணம் இல்லாதவையும் உள்ளது. நல்ல மலர்களையோ அல்லது பழங்களையோ தராத மரங்கள் வந்து சத்துவகுணம் இல்லாதவையாக கருதப்படுகின்றது. சில மரங்கள்ல வந்து பழுக்கக்கூடிய பழங்கள் வந்து சும்மாவே கீழே விழுந்துதான் வேஸ்டா தான், அது சாப்பிடக்கூடிய பழங்கள் கிடையாது. அது சில சாப்பிட்டா நம்ம உயிர் போகக்கூடிய பழங்களும் இருக்கலாம் இல்லையா? அப்படிப்பட்டது எல்லாமே
சத்வகுணமற்றது. அதே பழங்கள் வந்து நம்ம உட்கொள்ள பகவானுக்கு நைவேத்தியமாக படைக்கிறதுக்கும் நாம ஸ்வீகரிக்கிறதுக்கும் இருக்கக்கூடிய ஒன்று எல்லாமே சத்வத்துல இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மேலும் பறவைகள் கூட அதே மாதிரிதான் இல்லையா? பிந்து சொரவு சுற்றியுள்ள நிலத்தில் சத்துவகுணமற்ற ஒரு மரமோ பறவையோ கிடையாது என்று அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு பறவையுமே பகவானுடைய நாமங்களை வந்து பாடுவதாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ரொம்ப அதாவது யாருக்கெல்லாம் இந்த பிராப்தம் கிடைக்கிறதோ அவன் எந்த ரூபத்தை ஏற்றிருந்தாலுமே அந்த பிராப்தத்தை பெற்றால் அவன் மனிதனாகவோ விலங்காகவோ இருந்தாலும் கூட வந்து அவனால அதை வந்து அடைய முடியும் என்ற கருத்தை நாம் இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும் இல்லையா? சோ பறவைகளும் ஈவன் ஜார்க்கண்ட் காடுகள்ல சைத்தன்ய மகாபிரபு வந்து இந்த இந்திய கண்டத்தை முழுவதும் அவர் பிரயாணம் செய்த பொழுது சோ ஜார்க்கண்ட் அந்த காடுகள்ல வந்து எல்லா விலங்குகளுமே வந்து ஆடி பாடி வந்து சைத்தன்ய மகாபிரபு பின்னாடியே வந்துதான் இல்லையா? பகவானுடைய நாம ஜபங்களை சொல்லி அந்த மாதிரி இதெல்லாமே நிகழக்கூடிய ஒன்றுதான். ஆனால் நமக்கு அதை புரிந்து கொள்ற அளவுக்கு பக்குவம் கிடையாது. அதுதான் நாம தெரிந்து கொள்ள வேண்டும். எஸ், நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். நாளைக்கு மீண்டும் கண்டினியூ பண்ணலாம். பிரேம மாதாஜி நாளைக்கு நீங்க வாசிங்க ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் 41. ஓகே. ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத ஆரூபேஷ கிருப சிந்துபியைவ ச பதிதனாம் பாவனேபிய வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण माताजी.